ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் டு பெட்சைல் சேனல். நம்ம இன்றைக்கி எதில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேர்ட்ஸ் வந்து எத்தனையோ வாட்டி மேட்டை இருக்கானா பார்த்தீங்கன்னா, மேட்டானதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எக் வைக்காது. இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சில டிப்ஸ்லாம் சொல்லுவேன். இந்த டிப்ஸ் அதாவது டிப்ஸ் கிடையாது, அதாவது ப்ராப்ளம் சொல்லுவேன். இந்த ப்ராப்ளம் வந்து உங்கள் பேர்ட் கேஜில் இருந்ததுன்னா, இன்னும் நீடிச்சிட்டு இருந்ததுன்னா, தயவு செஞ்சு அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து உங்கள் பேர்ட் கேஜில் கரெக்ட் பண்ணிடுங்க. அப்படி அது நீடிச்சிட்டு இருந்ததுன்னா உங்கள் பேர்ட்ஸ் வந்து எத்தனை வாட்டி மேட்டாலும் கடைசி வரைக்கும் வந்து எக்கே வைக்காது. அதனால் வந்து நான் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் ரொம்பவே வந்து இம்பார்ட்டன்ட். அதனால் கவனித்து உன்னிப்பாக கேளுங்க. நீங்கள் ஒரு பிகினராக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி உங்கள் பிகினராக இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆளாக இருந்தால் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டானு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இல்லை, வேறு ஏதாவது மிஸ்டேக்ஸ் வந்து உங்கள் கேஜில் வந்து இன்னும் இருந்துகிட்டு இருக்குது, இதை தவிர்த்து எதாவது இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அங்கே ரிப்ளை பண்ணுறேன். அப்படி ரிப்ளை பண்ண முடியலன்னா உங்களுக்கு வந்து ஒரு புது வீடியோவே என்னோடய சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நமக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து காமனாக தெரியும். அப்படி தெரிலனா வந்து கேட்டுக்கோங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேரிங் வந்து தப்பாக பண்ணியிருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பேரிங் வந்து கரெக்டாக பண்ணணும்னா மேல் கரெக்டாக வச்சுக்கணும், ஃபீமேல் கரெக்டாக வச்சுக்கணும். அது அடல்ட் ஸ்டேஜில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்கள் பேர்டு வந்து ப்ரீடிங்க்கு அப்புறம் கரெக்டாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எக் வைக்கும். நீங்கள் வந்து பேரிங் வந்து தப்பாக பண்ணியிருந்தா உங்களோட பேர்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து எக் வைக்காது. பேரிங் எப்படின்னா மேல் வச்சுருந்தீங்கன்னா அது மேட் ஆகாது. அப்படி மேட் ஆனாலும் அது ரொம்ப ரேர் கேசஸில் தான் மேட் ஆகும்னு சொல்லுவாங்க. மேல் மேட் ஆனாலும் வந்து எக்கு வராது. இதே வந்து ஃபீமேல் மேட் ஆனால் கூட பார்த்திங்கன்னா எக்கு வைக்கும். அதனால் மேட் ஆகிறது பார்த்திங்கன்னா ரேர் தான். ஆனால் மேட் ஆச்சுன்னா வந்து எக்கு வைக்கும். ஆனால் எல்லாமே வந்து குட்டி வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அன்ஃபர்டைல் எக்ஸ். அதனால் பார்த்திங்கன்னா உள்ளேருந்து குட்டி வராது. உங்களுக்கு ஃபர்டைல் அன்ஃபர்டைல் எக்ஸ் தெரியலனா வீடியோட எண்டிங்கில் வந்து தரேன், அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு. அப்படி நீங்கள் வச்சுக்கூடிய பேர்டு பார்த்தீங்கன்னா ஃபீமேலாக இருந்தால் அன்ஃபர்டைல் எக் தான் வைக்கும். இதுக்கு ஜெண்டர் ஐடென்டிஃபை எப்படி பண்ணுறது பார்த்தீங்கன்னா மேலுக்கு வந்து ப்ளூவாக இருக்கும், ஃபீமேலுக்கு வந்து ஒயிட் இல்லை ப்ரௌனாக இருக்கும். இந்த மாதிரி வந்து கரெக்டாக உங்கள் பேர்ட் கேஜில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி தப்பாக இருந்ததுன்னா உங்களோட பேர்டோட பேரிங் பாருங்கள் தப்பு. அதனால் வந்து அது கூடிய சீக்கிரம் மாற்ற பாருங்கள். அப்படி இல்லைனா உங்கள் பேர்டு வந்து மேட்டாலும் பார்த்தீங்கன்னா எக் வைக்காது. ரேராக வந்து மேட் ஆகாதுன்னு சொல்லுவேன். இது வந்து பிகினர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு காமனான தப்பு தான். அதனால் இதை செக் பண்ணிக்கோங்க. பெட் ஷாப்பில் வாங்கினீங்கன்னா முக்கியமாக வந்து செக் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா நிறைய பெட் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஏமாற்றுவாங்க. நான் எல்லா பெட் ஷாப்பும் சொல்லுவேன், சில பெட் ஷாப்பில் வந்து ஏமாத்துறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் பெட் ஷாப்லேருந்து வாங்கின மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களோட பேர்டை வந்து ப்ரீட் பண்ணணும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்காது. அதாவது பார்த்தீங்கன்னா அடல்ட் ஸ்டேஜ் ரீச் ஆனால் தான் பார்த்தீங்கன்னா உங்கள் பேர்டு வந்து பர்ஃபெக்டாக வந்து ப்ரீடிங்க்கு ஏற்ற பேர்டாக இருக்கும். இன்கேஸ் வந்து நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பேர்டு பார்த்தீங்கன்னா செமி அடல்ட் இல்லை சிக்காக இருந்தது பார்த்தீங்கன்னா மேட் ஆகாது. சிக்காக இருந்தால் மோஸ்ட்டாக வந்து மேட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இதே செமி அடல்ட்டாக இருந்தால் மேட் ஆகும். ஆனால் பார்த்தீங்கன்னா எக் வைக்காது. ரேர் கேசஸில் பார்த்தீங்கன்னா எக் வைக்கும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஒரு எக் தான் வைக்கும். அதுவும் அன்ஃபர்டைலாக தான் முடியும். அதுவும் பார்த்தீங்கன்னா பானையில் வைக்காது, கீழே போட்டு உடச்சி விட்ரும். அதனால் வந்து நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பேரிங்கோட ஸ்டேஜ் அதாவது பார்த்தீங்கன்னா அது இருக்கக்கூடிய பருவம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. செமி அடல்ட்டாக இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை வாட்டி மேட்டாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக் வந்து வைக்காது. அப்படி வச்சாலும் பார்த்தீங்கன்னா அன்ஃபர்டைலாக தான் இருக்கும். கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து செமி அடல்ட்டாக வாங்கினா எனக்கு கடைசி வரைக்கும் இப்படி தான் வந்திருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உங்களுக்கு அடல்ட் ஸ்டேஜ் அதாவது ஒரு பேர்டு பார்த்தீங்கன்னா முட்டை போட்டு அந்த முட்டையிலேருந்து வர சிக்கு பார்த்தீங்கன்னா பான் நெஸ்ட் அவுட் ஆகி ஒரு 8 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து அடல்ட் ஸ்டேஜ் ரீச் ஆகும். அப்படி நீங்கள் வளரக்கூடிய பேர்டு பார்த்தீங்கன்னா செமி அடல்ட்டாக இருந்ததுன்னா கூடிய சீக்கிரத்தில் உங்கள் பேர்டு வந்து அடல்ட் ஸ்டேஜ் ரீச் ஆயிரும். அப்புறம் வந்து உங்கள் பேர்டு பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்க்கு ஒரு பர்ஃபெக்டான பேர்ட் ஆயிரும். கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து செமி அடல்ட்டாக இருக்கும்போது கொஞ்சம் வந்து இந்த மாதிரி தடுமாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஓவர் த பீரியட் ஆஃப் டைம் ஒரு 5 months 6 months கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் பேர்டு வந்து அடல்ட் ஸ்டேஜ் ரீச் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான சிக்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கவலைப்படாதீங்க. இப்போ வந்து நான் வச்சிருக்கக்கூடிய பேர்டு செமி அடல்ட்டாக எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அதோட கண்ணு பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் லைன் இருக்கும். அடல்ட்டாக இருந்தால் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலர் கருவுக்கு இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்டர் மாதிரி ஒயிட் கலர் கொடுத்துருப்பாங்க. ஒயிட் கலர் இருக்கும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு பியூர் பிளாக்காக இருந்ததுன்னா அது வந்து நீங்கள் செமி அடல்ட் இல்லை சிக்கன் கண்டுபிடிச்சிடலாம். இதே வந்து நோர்ஸ் பார்த்தீங்கன்னா அடல்ட்டாக இருந்தால் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் அடல்ட்டாக மேல் இருந்ததுன்னா ப்ளூவாக இருக்கும். இதே செமி அடல்ட் இதுவாக இருந்ததுன்னா ஃபீமேலாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து ப்ரௌன் இல்லை பிங்காக இருக்கும். நீங்கள் வச்சிருக்கக்கூடிய செமி அடல்ட் மேலாக இருந்ததுன்னா அதோட நோஸ் பார்த்தீங்கன்னா பிங்காக இருக்கும், அதாவது டார்க் பிங்காக இருக்கும். இதே வந்து செமி அடல்ட் ஃபீமேலாக இருந்தால் அதோட நோஸ் பார்த்தீங்கன்னா லைட் பிங்காக இருக்கும். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஷேடு தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒயிட் மாதிரி தான் தெரியும், பிங்க் கலர் ஷேடு இருக்கும். அப்படி இல்லாமல் வந்து பியூர் டார்க் பிங்காக இருந்ததுன்னா அது வந்து நீங்கள் மேலும் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அதனால் வந்து இதுவும் செக் பண்ணிக்கோங்க. இதுலேயும் வந்து பேரிங் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து இதுவும் செக் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து என் பேர்ட் செமி அடல்ட் தான் அதனால் வந்து கடைசியில் மேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓவர் டைம் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து ரெண்டுமே அடல்ட்டாக வந்து சேஞ்ச் ஆகும் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா. அதனால் வந்து மேல் அடல்ட்டாக சேஞ்ச் ஆகும், இல்லைனா வந்து ஃபீமேலாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வளரக்கூடிய செமி அடல்ட் பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மேலாக இருந்தால் டார்க் பிங்காக இருக்கும், ஃபீமேலாக இருந்தால் ஒயிட் இருந்து
லைட்டாக வந்து பிங்க் ஷேட் இருக்கும். இதை வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. தேர்ட் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பேர்டை வந்து இன்ப்ரீட் பண்ணுறது. என்னடா இவன் புதுசாக இன்ப்ரீடிங்னு சொல்கிறானே, எப்படின்னா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரே பேரண்ட்லேருந்து வந்த ஜென்ரேஷன்லேருந்து திருப்பி வந்து நம்ம அதை திருப்பி ப்ரீட் பண்ணுறது. புரியலையா? இன்னும் வந்து கொஞ்சம் இதுவாக சொல்கிறேன், சுலபமாக சொல்கிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு பேர் வாங்குறீங்க, அந்த பேர் பார்த்தீங்கன்னா இப்போ எக் வைக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஜோடி கிடைக்குது. இப்போ ஒரு பேர்லேருந்து உங்களுக்கு எக் வச்சு அதுலேருந்து சிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஜோடி கிடைக்குது. இந்த 2 ஜோடியை திருப்பி வந்து நீங்கள் மேல் ஃபீமேல் பேர் போட்டு திருப்பி ப்ரீட் பண்ணி அதுலேருந்து ஒரு சிக்கு எடுப்பீங்களா, அதுதான் பார்த்தீங்கன்னா இன்ப்ரீடுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஜென்ரேஷன்லேருந்து அடுத்த ஜென்ரேஷன் வரும்ல, அதாவது அப்பா அம்மா அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தங்கச்சின்னு சொல்லிட்டு, இல்லை அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு வரும். அந்த மாதிரி வர ஜென்ரேஷன் வந்து திருப்பி நம்ம இன்ப்ரீட், அதாவது திருப்பி வந்து அதே பேர்டை வந்து ஒரே பேரண்ட்லேருந்து வந்த பேர்டை திருப்பி ப்ரீட் பண்ணால் உங்களுக்கு வந்து எக்கு வந்து வரதுக்கு சான்ஸ் இல்லை. அப்படி எக் வந்தாலும் அன்ஃபர்டைல்டு எக் தான் வரும். அப்படி ரேர் தான் எக் வந்தாலும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இன்ப்ரீட் இந்த மாதிரி ஒன்றா ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து சில கேசஸில் வந்து நீங்கள் வந்து இது பண்ணிடலாம். இப்போ நீங்கள் வச்சுருக்கக்கூடிய பேர்டு பார்த்தீங்கன்னா சேம் பேரண்ட்லேருந்து வந்தால் சில டைம் வந்து உங்களுக்கு வந்து சிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த சிக்கே நீங்கள் திருப்பி வந்து ப்ரீட் பண்ணால், அதாவது தேர்ட் டைமாக நீங்கள் திருப்பி ப்ரீட் பண்ணால் உங்களுக்கு எக்கே வராது, சுத்தமாக வராது. அப்படி நீங்கள் வச்சுருக்கக்கூடிய பேர் அப்படி ஒரு பேராக இருந்ததுன்னா கொஞ்சம் விசாரித்து வாங்க வேண்டியதாக இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா இப்படி வந்து விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் வந்து விசாரித்து வந்து பேர்டை வாங்குங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து 3வது ஜென்ரேஷனாக இல்லை 2வது ஜென்ரேஷன் வந்தால் கூட நீங்கள் வந்து தப்பிச்சிடலாம். ஆனால் 3வது ஜென்ரேஷன் வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த பேர் பார்த்திங்கன்னா ஒழுங்கான எக்கு வைக்காது, ப்ரீடிங் ஆகும். ஆனால் வந்து எக்கு வராது. எக் வந்தாலும் அன்ஃபர்டைல்டு எக்காக தான் வரும். அதனால் வந்து தயவு செஞ்சு இது கொஞ்சம் வந்து நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட்டு. சில பேர்லாம் பார்த்திங்கன்னா இந்த சில பெட் ஷாப்லாம் போய் பார்த்தீங்கன்னா பேர்ட்லாம் பார்த்தீங்கன்னா கை கால் ஊனமாக இருக்கும். அது எதனால பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மெயின் கேசஸ்னால தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்ப்ரீட் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி சிக்கு வரும். அதனால் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பேர்டு வரணுமா, ஒரு நல்ல சிக்கு வரணும்னா வந்து இன்ப்ரீட் பண்ணாதீங்க. அப்படி வந்து நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பேர் வந்து ஒருத்தருங்கிட்ட அப்படி தான் வந்த பேராக இருந்தால் தயவு செஞ்சு திருப்பி ரிட்டர்ன் பண்ணுறங்க. அதை ப்ரீட் பண்ணுறதுனால அவசியம் இல்லை. இல்லைனா வந்து அந்த பேரை வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு மேல் ஃபீமேல் வந்து ஒரே ஜென்ரேஷன் வந்து இருக்குன்னா அதுக்கு வந்து வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து ஒரு ஃபீமேலும் ஒரு மேலும் வந்து வாங்கிட்டு வந்து போடுங்க. இந்த ப்ராப்ளம் வந்து நீங்கள் க்யூர் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நான் எல்லா வீடியோவும் சொல்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பேர்டு பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டாக இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு பேர்டுன்னு சொல்லியிருப்பேன். அதாவது கை கால் ஊனமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து உங்கள் பேர்ட்ஸுக்கு வந்து பறக்க முடியாமல் இருந்தாலோ, இல்லை கால் வந்து மேலுக்கும் ஃபீமேலுக்கும் முக்கியமாக வந்து கால் ரொம்ப முக்கியம். அப்படி காலில் ஏதாவது ஒரு ஃப்ராக்சர்டாக இருக்கலாம், இல்லைனா வந்து சரியாக நடக்க தெரியாததாக இருக்கலாம், சில நேரத்தில் வந்து பறக்க தெரியாத பேர்டாக இருக்கலாம், சில நேரத்தில் அதோட பீக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சிருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்துன்னா அந்த பேர்டெலாம் வாங்காதீங்க. அது வந்து ப்ரீடிங்க்கு ஏற்ற பேர்ட் கிடையாது. அதில் வந்து பெட்டர் வந்து அதை திருப்பி ரிட்டர்ன் பண்ணுறங்க. அதனால் நம்மளுக்கு யூஸ் கிடையாது. அதனால் வந்து அந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் நீங்கள் வச்சுருந்தா தயவு செஞ்சு ரிட்டர்ன் பண்ணுறங்க. அதை வந்து நீங்கள் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணாலும் சரி ப்ரீட் ஆகாது. இந்த மாதிரி பேர்டு உங்ககிட்ட இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அடுத்த சொல்லக்கூடிய பாயிண்ட் தான் மாதிரி ரொம்ப முக்கியமான பாயிண்ட். என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மேல் கிட்ட வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து கொஞ்சம் சயின்ஸ் படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். ஸ்கூல் டைம்ஸ்லலாம் இருந்தால் படிச்சிருப்பீங்க. இப்போ வந்து மேலுக்கு பார்த்தீங்கன்னா இனப்பெருக்கம் பண்ணுறதுக்கு ஸ்பெர்ம்ஸ்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அது வந்து உங்கள் பேர்ட்ஸ் கிட்ட மேல் கிட்ட இருக்கணும். அப்படி வந்து அது போதுமான அளவில் உங்கள் பேர்ட்ஸ் கிட்ட மேல் கிட்ட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எத்தனை வாட்டி மேட்டாலும் சரி அன்ஃபர்டைல்டு எக்ஸாக தான் வரும். எப்படி சொல்கிறது, சில நேரத்தில் எக்கே வராமல் கூட சான்ஸ் இருக்குது. எக்கே வந்து மேக்ஸிமம் வராது. சில டைம்ஸில் பார்த்தீங்கன்னா அன்ஃபர்டைல் எக் தான் வரும். அது ஒன்றே தான் வரும். நான் இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பேர்டு வந்து நிறைய வாட்டி மேட் ஆகிடுச்சு, எனக்கு எக்கே வைக்கல, அப்படி ஒரு வாட்டி எக் வச்சுது அதுவும் அன்ஃபர்டைல் எக்காக தான் போச்சுன்னா அதை வந்து கொஞ்சம் பார்க்க வேண்டிய பாயிண்ட்டு தான். அது வந்து நீங்கள் வந்து மேல் கிட்ட தான் ப்ராப்ளம்னு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இத்தனை வாட்டி மேட் ஆகி வந்து வரலன்னா, உங்களுக்கு சிக்கு வரலன்னா அதை வந்து பெட்டர் நீங்கள் வந்து மேலே வந்து மாற்றுறதா பார்க்கணும். மேலே மாற்றிட்டு வேறு மேல் போட்டு பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து இது கொஞ்சம் பார்க்க வேண்டிய பாயிண்ட்டு தான். மேல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரீடிங்கில் வந்து எனக்கு இந்த மாதிரி வந்து எக் வரலன்னா டப்புன்னு மாற்றிடாதீங்க. ஒரு 2-3 ப்ரீடிங்க்கு அப்புறமா எனக்கு இப்படி தான் இருக்குன்னு நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா மாற்றுங்க. ஏன்னா நான் ஒரு பேர் வச்சுருந்தேன், அதில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து ரிசல்ட் வந்துருந்தது. அதனால் வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டேன் மேலே. அப்புறம் வேறு மேலே போட்டதுக்கப்புறம் வந்து எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து டச்சஸில் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் இந்த ப்ராப்ளம் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ப்ராப்ளமையும் மாற்றிடுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு என்னோட வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்கள் பேர்ட் கேஸில் இருந்தால் தயவு செஞ்சு அதை மாற்ற பாருங்கள். இல்லைனா வந்து உங்கள் பேர்ட்ஸுக்கு வந்து ஒரு கரெக்டான வந்து ஃபர்டைல்டு எக்கு சிக்கு வந்து வராது. அதாவது சொல்கிறேன், சிக்கு வந்து உங்கள் பேர்ட்ஸ் கிட்டேருந்து வராது. அதனால் வந்து தயவு செஞ்சு இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் உங்கள் பேர்ட் கேஸ்லேருந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியாமல் வேறு ஏதாவது டவுட் இல்லை வேறு ஏதாவது இதை தவிர்த்து உங்கள் பேர்ட் கேஸில் இன்னமும் என் பேர்டு வந்து மேட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லை அவங்களும் பேர்ட்ஸ் வளர்த்து இந்த மாதிரி வந்து ப்ரீட் ஆக மாட்டேங்குது கவலைப்பட்டுட்டு தான் இந்த வீடியோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாட்டா பை பாய்.